Alright guys, so it's time to leave from the hotel. So quick up pack panla and the next destination karla. Already time patina 12:30, romba late aichu. Adukku reason enna na continuous ah mala vidama peyinjine irukku. Mala peyidhu nikkidhu, mala peyidhu nikkidhu. Ana idhukku oru illiya sir end. Mari idhukku oru vidaiye illa. Non stop ah peyindirukku. हेलो यूट्यूब पड़ीस एपी ये मारे नहीं सूपर ने टू ऊटी टाइम पाती 1:40 रोम लेट पड़ो मेघमल पोलानु प्लान पटो मेघमल और प्राब्लम नहीं 6 o'clock वरल अदक अलो पड़ा सो ये प्लान काल अगे सुटे ईवनिंग रिटर्न कमल अब योजना आना इतनी आलरे रोम लेट पड़ो इं आलमोस्ट 2 मणि मेघमल पाती आलमोस्ट और 300 to 310 किलोमीटर सो 310 वो 5 मणि सर्दालूमें सुी पाटे सेम डे कंपा रिटर्न वर मुड़ा सो अस्क पड़पोना लेट्स एक्सप्लोर दि साउथ साइड ऑफ तमिलनाडु अदावदे मेट्टुपालयम तिरुपूर दाराबरम अविनाशी वट्टंचत्तिरम पलनी मोरलेस साइड नम्मा इनके राइट पन्न पोरो सो मोस्ट प्रॉबली कुछ दूर पाती गार्ड सेक्शन अदक्रम हाईवे लेट्स सी इंटरेस्टिंग विषय नम्बर ऑन द वे पाकल अब सो स्टे ट्यून्ड कुन्नूर रेलवे स्टेशन वंदिरुक्कोम इदुदान नम्मलोड टॉय ट्रेन एक्चुअली टॉय ट्रेनो ट्राई पण्णलाम्नु प्लान पण्णोम आना इप्पो नरिया मलै अदलाम पेंजनाल नरिया ट्रैक्ल वंदु अंद नरिया वुड्लाम विळुंदु ट्रैक्लाम मेंटेन पण्णादनाल कंप्लीटा क्लोज पण्णि वच्चिरुक्कांगलाम ऊटी कुन्नूर वरैक्कुम इप्पोतिक्कु वरादीगा अदुदान बेस्ट एना एल्लामे पाथीना कंप्लीटा क्लोज्ड इप्पो कुन्नूरल इरुक्कोम तेरियुदा एव्वलो ट्राफिक इरुक्कुन्नु आक्चुअली केरला एंड कर्नाटका इन क्राउड वो फुल कमी आचा पक पाती टॉय ट्रेनो रेलवे ट्रैक पैरलली पॉइंट एंड मोस्टली पाती तमिलनाडु क्राउड अधिकमार अगर पारा फुल्ला फॉग कंप्लीटा फॉग वर्दा रोड एंड मल सर्द फील वाव सूपर स्टेप्स और फोटो एड़ता क्लासिका मेल तरीदा एव्वलो फॉगिया इप्पोदा इरंगुदु फॉग मुन्नाडी पारुंग एव्वलो फॉगिया मलया इरुक्कूडादु कडवले कोंजम ओरु 1 अवर विट्टीना इरंगिडुवोम कीले इंद ट्रिप फुल्लावे पाथीना कष्टम तुंबम तुयरम वरुतम आनालुम एल्लामे पाथीना फुल्ला ओरु नल्ल एक्सपीरियंस दा ऑब्वियसली इतमी सब वाट नम्बर प्लान पेटो अंत प्लान नमुकेारा अदक नम्बर डन आगकूड़ा नेक्स्ट टाइम ऊटी इधर इन वाटी वरल तिरपे बेटर एंजॉय पड़े आना इतना और विधान मेमरी दाऊद फुला फॉग आई कीमे सो ना अब क्विक डिशन ओके सर नेक्स्ट डेस्टिनेशन पड़ा 400 किलोमीटर पोवाना सर पोलवा पावल प्रच्न अब पाती मेल और लेंस कवर पटरिया अंद फ मारे फॉर्म आगे अंज इरीटेटिंग सर मुड़े कोयमूर पाती 63 किलोमीटर इंतजे मेट्टुपालयम 21 मुन्नाडी वंडी कलर पाती पया सुमा पिंक बॉय पोल इप्ड वी मल फ अटिदे ना धैर्य रेकॉर्ड पड़िटर
கேமரா போச்சுன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம்லாம் வேறு கேமராலாம் வாங்க முடியாது. அங்கே பாருங்க ஃபுல்லாக ஃபாகம் அதுமா போட்டு வேறு லெவலில் போயின்ட்டுருக்கு. ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்ணலாம்னா இப்போ 360 வேணால் யூஸ் பண்ணுறேன், நான் கேமரா எடுத்து உள்ளே வச்சிடுறேன். ரொம்ப நேரம் கழிச்சுட்டு ரோடு ஃபுல்லாக நல்லா காஞ்சி போயிருந்தது. ஓகே, இதுக்கப்புறம் மறுபடியும் லாக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேமரா எடுத்தேன். எப்போல்லாம் கேமரா எடுக்கணும் அப்போல்லாம் மறக்க ஆரம்பிக்குது தூரல். ஒருவேளை நம்ம நேரமே சரியில்லையோ. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த காட் செக்ஷனில் தான் இருக்கோம், டுவோர்ட்ஸ் கோயம்புத்தூர் போயின்ட்டு இருக்கோம். மேபி இன்னும் ஒரு 20-25 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் மலையை விட்டு கீழே இறங்கிறதுக்கு. மேலெலாம் ஃபுல்லாக மழை பெஞ்சு ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருந்ததுனால ரொம்ப பயமாக இருந்தது வண்டி ஓட்டுறதுக்கு. ரெண்டு மூணு இடத்துல லைட்டாக ஸ்கிட் ஆச்சு, ஆனால் இப்போ ரோடு நல்லாயிருக்கு, ஸ்மூத்தாக ஓட்டலாம். ஓ சூப்பராக இருக்குது, இப்போ வண்டி ஸ்கிட்டும் ஆகலை. வாட் ஆர் லேண்ட்ஸ்கேப், அது தெரிஞ்சு பாருங்கள் கோயம்புத்தூர். ஐ ஹோப் யூ கேன் சீ இட். அதுதான் மொத்த ஊர், அங்கே தான் போயின்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கீழே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இப்போ ரோட்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது, அண்ட் ரெயின் கோட்டெல்லாம் போட்டு ஓட்டுறதுனால இப்போ கொஞ்சம் லைட்டாக வேர்க்குது. ஆனால் இந்த மலை விட்ட பாடை காணோம், எங்கே போனாலும் நம்மளை தொடர்ந்து வருதுப்பா மலை. காட்டுத்தனமாக ஓட்டுறாங்கப்பா எல்லாரும். அதாவது மலை எனக்கு வந்து பொதுவாக மலை தான் பிடிக்கும். மவுண்டன்ஸில் எஸ்பெஷலி காட்டில் ஓட்டுறது தான், கர்வி ரோட்ஸில் வேறு லெவலில் ஓட்டலாம். ஆனால் இப்போ அங்கே மலை ஓயாமல் பேர்றதுனால எப்படா எப்படா கீழே போகணும் ஆகிப்போச்சு. இப்போயும் டிசல் போயின்ட்டுருக்கா, டிசல் ஆகிட்டுருக்கு லைட்டாக, பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நடக்குதுன்னு. இன்னும் நம்மளோட டெஸ்டினேஷன் பார்த்திங்கன்னா 180 காட்டுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ என்னோடய ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிறேன் ஒட்டன்சத்திரம். அங்கே போயிட்டு அது பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு கீழே இருக்குது. ஸோ நல்ல வியூ கிடைக்கும், அந்த கொடைக்கானல் ஹில் வியூஸ் எல்லாம் சூப்பராக கிடைக்கும். இந்த வாட்டி நான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எடுத்துகிட்டு வராமல் இந்த வாட்டி ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமரா எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இந்த வாட்டி நல்லா ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தேவையில்லாத லக்கேஜாக போயிடுச்சு. எங்கே போனாலும் அதை வர கேரி பண்ணி போக வேண்டியதாக போயிடுச்சு. பட் நம்ம கொடைக்கானலில் போய் ரெண்டு மூணு ஷூட் போடலாம். இஃப் இன்கேஸ் நீங்கள் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா இதோ இன்ஸ்டா ஐடி. நான் இன்ஸ்டாவில் பெருசாக ஆக்டிவாக இல்லை, என்னோடய ஃபாலோவர்ஸும் ரொம்ப அதிகமாக கிடையாது. ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு, என்னோடது இல்லை நம்மளோட சேனல் பிடிச்சிருக்கு, அண்ட் இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன இன்ஸ்டாலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது குவஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஆப்வியஸ் என்ன இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்டுப்பாலம் வந்து ரீச் ஆகிட்டோம். கீழே வந்தோன்னாச்சுன்னா இந்த ஆப்போசிட் பெட்ரோல் பம்பில் நைட்ரோஜன் ஏர் இருந்தது. ஸோ என்ன பண்ணலான்னா நைட்ரோஜன் ஏர் ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே போனேன். சரி காற்று நான் இறக்கிடுறேன், நீங்கள் நைட்ரோஜன் ஏர் ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னா சரி ஓகேனாரு. காற்றை ஃபுல்லாக இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேட்டால் இல்லை சார் அடிக்க முடியாது, ப்ரெஷர் கம்மியாக இருக்குது, நீங்கள் வெளியே எங்கேயா பார்த்தீங்க அப்படின்ட்டாரு. சரியான கடுப்பு, கண்ணு முன்னாடி காற்றை ஃபுல்லாக இருக்கிறத பார்த்துட்டு டயரை ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ண போகிறோம் அடிக்க முடியாது, நீங்கள் வெளியே போய் அடிச்சிங்க அப்படின்றாரு. என்னான்னு பண்ணுறது, இவ்வளோ லக் எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு கேராஜ் இருந்தது. ஸோ அங்கே வந்து கேட்டோம், காற்று அடித்து கொடுத்துட்டாரு. ப்ளஸ் வாட்டர் வாஷ் இருந்தது, வண்டி ரொம்ப நாஸ்தியாக இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா அப்படியே பார்த்திங்கன்னா லைட்டாக வாட்டர் வாஷும், ஃபுல் வாட்டர் வாஷ் பண்ணல, வெறும் கீழே இருக்கிற சேர் மட்டும் லைட்டாக தண்ணி அடிச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ தட் வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஸோ அந்த வாட்டர் வாஷ் முடிஞ்சோடனே நம்மளோட ரைடை மறுபடியும்
கண்டினியூ பண்ணலாம். தண்ணி பாருங்கள் வேறு லெவலில் போயின்னு இருக்கு. இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா ஊட்டியிலேருந்து வருது. அது ஊட்டி மலை. பாய் பாய் ஊட்டி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக மேட்டுப்பாளையமில் இருக்கோம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் வாட்டர் வாஷ், அதாவது சோப்பெலாம் போடாமல் வெறும் லைட்டாக தண்ணி மட்டும் அடிக்க வச்சிட்டேன். ஓகே, வண்டி இப்போ குயிக் சூப்பர் ரெஸ்பான்சிவாக இருக்குது. செயின் ரொம்ப லூஸாக இருந்தது, அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு மாதிரி இருந்தது. அண்ட் ஏரும் ஃபில் பண்ணிட்டேன். ஒரு பெரிய கொடுமையான சம்பவம் அது. நைட்ரோஜன் ஏர் அடிங்க அப்படின்னா, சரி ஏர் நானே எடுத்துடுறேன் நீங்கள் ஃபில் பண்ணுங்க அப்படின்னா, காற்றை இறக்குற வரைக்கும் பொறுமையாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் தெளிவாக சொல்கிறாரு, சார் ஜீரோ காற்று இருந்தால் ப்ரெஷர் இருக்காது ஏற்ற முடியாது அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நான் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன் நான் காற்று இறக்குற வரைக்கும் அப்படின்னா, அதெல்லாம் தெரியாது சார், அது உங்கள் பிரச்சனை அப்படின்றான். ஏதோ நம்ம நல்ல நேரம் எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஷெட் இருந்தது, அவர்கிட்ட போய் செயின் டைட்டு காற்று அடிச்சிட்டோம். ஐ திங்க் அந்த அண்ணா மட்டும் காற்று அடிச்சிருந்தாருன்னா நம்ம இவர்கிட்ட போயிருக்க மாட்டோம். ஸோ எவ்ரி திங் இஸ் ஃபார் சம் குட் ரீசன். தட்ஸ் இட். ஸோ இப்போ மேட்டுப்பாளையம் கிராஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டுவர்ட்ஸ் திருப்பூர் தாராபுரம் ஒட்டன்சத்திரம் அந்த ரூட்டில் போக போகிறோம். திஸ் இஸ் மை லவ்லி தமிழ்நாடு. இன்கேஸ் யாராவது மேட்டுப்பாளையம் வந்துருக்கீங்க அப்படின்னா, இதுதான் உங்கள் சிட்டி, மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாருங்கள். நிறையா உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் கண்டிப்பாக அதோட மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ ஐ ஹோப் நீங்கள் மேட்டுப்பாளையம் இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் திருப்பூர் காய்ஸ் ரெடியாக இருங்க. வா ரோடு பாருங்கள் சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் போகும்போதெல்லாம் மோஸ்ட்லி ஹைவே இந்த மாதிரி தான் இருக்கும், சிங்கிள் லேன், ரெண்டு பக்கமும் புளிய மரம், வேறு லெவலில் இருக்கும். இப்போலாம் அதெல்லாம் போயிட்டு 50 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி ஒரு டோல போட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து அரௌண்ட் 40 கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து. அண்ட் ஐ திங்க் ரோடு வந்து இந்த மாதிரியே இருக்கும்னு நம்புகிறேன். இன்டீரியர் ரோட், சிங்கிள் லேன் வித் புளிய மரம் போத் தி சைட்ஸ். வாட் அ ஃபீலிங். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. 102.89 ரூபா இங்கே தமிழ்நாட்டில் பெட்ரோல் ப்ரைஸ். கரெக்டாக 900 ரூபாய்க்கு போட்டிருக்கோம் டேங்க் ஃபுல். ஐ திங்க் இன்றைக்கி இது போதும். இதோ ஏதோ கரும்புத்தாம்பட்டி ஏதோ ஒரு ஊர் சொன்னார் அவர், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் அங்கே இருக்கோம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 4:00. நாங்கள் லஞ்ச் பண்ணிட்டோம். என்ன பண்ணோன்னா ஒரு இடத்துல நிறுத்தி கூல் குடித்தோம். ஏன்னா நம்ம பாடிக்கு கூல் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் கூல் குடித்தோம். நிறைய ஜங்க் ஃபுட் அது இதெல்லாம் சாப்பிட்டு பட்டம் ஒரு மாதிரி ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நேச்சுரல் ஃபுட் அப்போ எப்போ சாப்பிட்ணும். சுகர் கேன் ஜூஸ், கூல் இதெல்லாம் கொஞ்சம் நல்லது. இங்கே தான் அக்கா கிட்ட இப்போ 2 மேங்கோ வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் மலை. இவங்கக்கிட்ட கேட்டேன், இங்கே மலையா இல்லையா சுத்தமாக, ஆனால் இப்போ தூரல் போட்டுருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா 5:15. அண்ட் நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம், அது பக்கத்தில் இருக்கோம், ஆல்மோஸ்ட் வரப்போகுது. அண்ட் டூவர்ட்ஸ் ஒட்டன்சத்திரம் அஸ் யூஷுவல் போயிருக்கோம். இப்போது ஒட்டன்சத்திரம் கிட்டே வந்துட்டோம். இன்னும் ஒரு 6-7 கிலோமீட்டர்ஸ் ரஃப்லி. அநேகமாக விண்ட் நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா கிராஸ் விண்ட்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா சூப்பர், நான்ஸ்டாப்பாக லாஸ்ட்டு 50 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடிச்சுன்னு வந்துட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 120 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், 155 வரைக்கும் போனேன். ஏ என்னோடய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் என்னை மீட் பண்ணியிருக்கீங்க. ஹாய் ஹலோ சொல்லவே இல்லை, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு ஆல்ரெடி. இல்லை இல்லை, இதை போட்டுறேன் நான். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் மீட் பண்ண, இதை போட்டே தீர்வேண்ணா. சரி மனோஜ, பார்க்கலாம், பாய்.
ஓகே ஸோ ஃபைனலி என்னோடய ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா என்னோடய ஊருக்கு போயிட்டுருக்கேன் சின்னாலப்பட்டி. ஸோ ஒட்டன்சத்திரம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும் ரஃப்லி, திண்டுக்கலுக்கு பக்கத்தில். ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் கொடைக்கானல் மவுண்டெயின் ரேஞ்சஸ், செம்மையாக இருக்குது. ஸோ திஸ் இஸ் இட், திஸ் வாஸ் மை என்டையர் எக்ஸ்பீரியன்ஸ். ஆப்வியஸ்லி 3rd எபிசோட் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ஹைவே ரன். நெக்ஸ்ட் டைம் நம்ம ஒரு வாட்டி ப்ராப்பராக பிளான் பண்ணி ஒரு ப்ராப்பர் ட்ரிப், நான் ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். தேங்க்ஸ் அ லாட் ஃபார் வாட்சிங் கைஸ். இஃப் இன் கேஸ் நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தட் யூனோ அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக கிடைக்கும், அண்ட் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வரும். So please subscribe and thanks a lot for your support. Signing off, your friend Tamil Biker Buddy and Mrs. Tamil Biker Buddy. Bye bye.